ஹலோ மைடியர் அன்பான சொந்தங்களே, மற்றும் ஒரு நாளில் மற்றும் ஒரு பக்கத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய தினம் உலகவாழ் அனைத்து மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம். அதாவது தமிழ் சிங்கள மக்களின் வரவேற்கக்கூடிய ஒரு தினம். நிறைய மக்கள் சந்தோஷத்தை தேடியும் உறவுகளை தேடியும் அப்படியே சந்தோஷத்தால் நிறைக்கப்பட்ட ஒரு தினம் அப்படின்னு சொன்னால் இந்த சித்திரை புத்தாண்டு அப்படின்னு தான் சொல்லணும். உலகவாழ் அனைத்து மக்களுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதோட நம்ம ஸ்ரீலங்கா மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த செலிப்ரேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண ஒரு மூமெண்ட் தான். ஏன்னா எல்லா மக்களும் ஒற்றுமையாக கூடிய ஒரு நாட்களாக இருக்குது. நம்ம பொதுவாகவே செலிப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது புத்தாண்டுகள் வர காரணமே நம்ம மக்களோட இருக்கிற கோபதாபங்கள்லாம் நீங்கி ஒற்றுமையும் சமாதானமும் நிறைந்த விதத்துல ஒரு தினத்தை கொண்டாடுற விதத்துல அந்த ஒரு விதத்துல நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறோம். என் கூட ஒரு அன்பான சொந்தமும் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி எப்படி போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இல்லையா மதுஷி? ඔසුදා අද සිංහල හා හින්දු අලුත් අවුරුද්ද. ඉතින් අපි හැමෝම ආදරෙන් මග බලාගෙන හිටියේ මේ දවස උදා වෙනකන්. පුංචි කාලේ කරපු දේවල් තවත් ඉදිරියට රැකගෙන යමින් අපේ වැඩිහිටියන්ගේ ආශිර්වාදය අරගනිමින් අපි සූදානම් වෙන්නේ අදට මේ සිංහල හා හින්දු අලුත් අවුරුද්ද ඔබත් සමග බෙදා ගන්න. ඉතින් වැඩසටහන ආරම්භ කරන්න පෙර ආතුව අපි ප්‍රාර්ථනා කරමු අද දවස ලෝකවාසී ලක්වාසී සියලුම අපේ ආදරණීය හිතවතුන්ට සුබම වූත සුන්දර වූත සිංහල හා හින්දු අලුත් අවුරුද්දක් වෙන්න කියලා. ඉතින් சுதர்ஷினி ඔබත් பிரார்த்தனா කරන්න අද දවසේ අපේ ආදරණීයන්ට. கண்டிப்பா எமது அன்பான சொந்தங்கள், உலக வாழ் அனைத்து அன்பான சொந்தங்கள், அதுவும் இலங்கை வாழ் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கான தினமா இன்று ஒரு தினம் கொண்டாடப்படுகின்றது. எல்லா மக்களுக்குமே உங்க அன்பான சொந்தமான நான் உங்களுக்கு விஷ் பண்றேன் அப்படிங்கிற போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்க வீடை தேடி தான் நாங்களும் வந்திருக்கோம். அந்த விதத்துல இலங்கை வாழ் அனைத்து தமிழ் சிங்கள மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். සුබ අලුත් අවුරුද්දක් වේවා. නිගල්චිකල போலாமா? අපියමු. හරිනේ මදුෂි. අපි දැන් මේ ඉන්ට්‍රෝ එකක් දීලා දැන් සිංහල අවුරුද්ද දෙමළ අවුරුද්ද කියලා මේක සෙලිබ්‍රේට් කරනවා. ඉතින් 13 කියන්නේ පරණ අවුරුද්ද. 14 කියන්නේ නිව් ඉයර් එක. අපි සෙලිබ්‍රේට් කරන දවසේ. පොඩි කාලේ ඉඳන් අපිට සෙලිබ්‍රේෂන් වෙන වෙන විදියට ගොඩක් දේවල් කරනවා ඇති. දැන් අපි කොහොමද මේක සෙලිබ්‍රේට් කරන්නේ කියලා? දැන් සුදර්ශිනී මේ අලුත් අවුරුද්ද කියන්නේ අපි හැමෝටම ඉතාමත් වැදගත් සහ සංස්කෘතිකමය වශයෙන් අපි හැමෝම මග බලාගෙන ඉන්න අවුරුද්දක්නේ. අන්න ඒ නිසා මේ 13 සහ 14 තමයි මේ අවුරුද්දේ අලුත් අවුරුද්ද අපිට සමරන්න දින ලැබිලා තියෙන්නේ. ඒ දවස සමහර කාලවලදී වෙනස් වෙන්න ඉඩ තියෙනවා. මේ නැකත් චාරිත්‍ර සහ මේ මීන රාශියේ ඉඳන් මේෂ රාශියට ගමන් කරන මේ මූර්තය තමයි මේ සිදුවීම් සියල්ල සිද්ධ වෙන්නේ. මෙහිදී අපි චූටි කාලේ ඉඳන් මේ වෙනකන් අපි කරලා තියෙන චාරිත්‍ර එහෙම ගත්තම අලුත් අවුරුද්ද උදා වෙන්න කලින් මේ පරණ අවුරුද්ද යෙදෙනවනේ. මිසරේ 13 වෙනිදා තමයි පරණ අවුරුද්ද යෙදිලා තියෙන්නේ. මේ 13 වෙනිදාට කලින් පරණ අවුරුද්ද සඳහා ස්නානය කිරීම කියන එක තමයි අපිට මුලින්ම තියෙන්නේ. ඊපස්සේ පරණ අවුරුද්ද අපිට ආරම්භ වෙනවා. ස්නානය කළා ඊට පස්සේ පරණ අවුරුද්ද ආරම්භ වෙනවා. මේ පරණ අවුරුද්ද මේ ඉවර වෙද්දි අපිට වැඩපළ සියල්ලම අතාරින්න වෙලාවක් එනවා. ඒ කියන්නේ ඊළඟ අවුරුද්දට අපි රෙඩි වෙන්න ඕනේ. ඔව්, ඒ කියන්නේ 14ට රෙඩි වෙන්න ඕනේ. 14ට රෙඩි වෙන්න තියෙන අපිට මේ 13 වෙනිදා. එතකොට අපිට අපි කර යන වැඩ ටික තියෙනවානේ. ඒ වැඩ ටික ඔක්කොම අපිට නතර කරන්න වෙනවා. ඒ කියන්නේ වැඩපළ අත්හැරීම සිද්ධ කරන්න තියෙනවා. அதே நம்ம 13ஆம் திகதி அப்படின்னு சொல்லும் போது என்ன செய்வோம், அதாவது பழைய நாட்கள், அதாவது பழைய வருடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ் முறைப்படி. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக என்ன செய்வோம், பலகாரங்கள் செய்கிறது, வீடை க்ளீன் பண்ணுறது, சுத்தம் செய்கிறது, வீட்டுக்கு தேவையான அந்த வெள்ளை பூசுதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பொதுவாக சுண்ணாம்பு அடிக்கிறது வரைக்குமே இந்த நாட்களில் செய்வாங்க. நிறைய பேர் பெயிண்ட் பண்ணுறது வரைக்குமே. எதுக்காகன்னு சொன்னால் பழைய விஷயத்தை பழைய விதத்தில் நம்ம விட்டுட்டு புது வருஷத்தை புது நாட்களோடு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது நம்ம முதலாவது பண்ணுறது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். எல்லாமே ஏர்லி மார்னிங் ஆகும்போது எல்லாமே க்ளீன் பண்ணி அதுக்கான வெள்ளை அடிக்கிறது எல்லாம் பண்ணி முடிச்சு பலகாரங்கள் சுடுறது அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணி முடிக்கணும். ஏன்னு சொன்னால் அடுத்த நாள் ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த எண்ணெய் தாச்சி வைக்கிறது அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்படாது. குறிப்பிட்ட ஒரு நேரத்தோட இது எல்லாமே அன்னைக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறோம், அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் தாச்சி வைக்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடைக்கும் இல்லையா?
அந்த நேரம் வர்ற வரைக்கும் நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து காத்திருந்து அதுக்கு முன்னாடி எல்லாம் முடிக்கிற விதமாக தான் இந்த 13ஆம் தேதி வந்து நம்ம பொதுவாக செலிப்ரேட் பண்ணப்படும் இல்லையா மதுஷி? அப்படி ඒත් අපි කියද්දි මේ එදා අතර කියන්නේ අපි අලුත් අවුරුද්දක් ආරම්භ කරනවා. ඉතින් ඔයාලා කොහොමද ඒක සෙලිබ්‍රේට් කරන්නේ? ඔව් දැන් අර වැඩපළ අත්හැරීම ගැන කතා කරන්නේ. ඔයාට දැන් විස්තරයක් කරලා දැන් ගෙදරක් ගත්තාම අම්මා තමයි කුස්සිය වැඩ ටික කරගෙන යන්නේ. දැන් මේ ලිපගිනි ඔක්කොම ඉවත් කරන එක තමයි ඉස්සර නම් මේ වැඩපළ අතාරිනවා කියලා කිව්වේ. තාත්තා ගත්තම ඉස්සර කාලේ දැන් තියෙනවා වගේ රැකියා නැහැනේ. ඒ කියන්නේ ඒ කාලේ තිබුණේ ගොවිතැන වගේ දේවල්. එතකොට ළමයි අධ්‍යාපනය දෙනවා. එතකොට මේ පොත්පත් පාඩම් කරන එකෙන් ඉවත් වෙනවා. අම්මා කුස්සියේ වැඩ කරන එකෙන් ඉවත් වෙනවා. ඒ වගේම තාත්තා තමන්ගේ උදැල්ල අතින් ඉවත් කරන මොහොත තමයි මේ වැඩපළ අත්හරිනවා කියලා කියන්නේ. ඉතින් දැන් මේ අලුත් අවුරුද්දට අපි සූදානම් වෙද්දී මේ වැඩපළ සියල්ල අත්හැරලා අපි පුණ්‍ය කාලය කියලා කාලයක් අපිට තියෙනවා. අන්න ඒ වෙලාවේදී ඒ කියන්නේ සූර්යා මීන රාශියේ ඉඳලා මේෂ රාශියට යන මොහොත තමයි මේ පුණ්‍ය කාලය කියලා කියන්නේ. මේ කාලයේදී අපිට කරන්න තියෙන්නේ අපි වැඩපොළ අත්හැරලා තියෙන නිසා අපිට තියෙනවා පන්සල් යන්න. පන්සල් ගිහිල්ලා අපේ ආගමික කටයුතු වල නිරත වෙන්න තමයි අපිට මේ පුණ්‍ය කාලය කියන කාලය ලැබිලා තියෙන්නේ. ඔව් ඒක හරි. அதோட இப்போ அவங்க என்ன சொன்ன விதத்தில் படி அவங்க என்ன செய்வாங்க, பன்சல் போவாங்க சார். நம்ம எங்கே போகணும், கோவில் போகணும் இல்லையா? ஏர்லி மார்னிங் எழுமினதோட இந்த மருத்துவ நீர்லாம் வச்சு குளிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், முதலாவது கோவில் போவோம். என்ன சொன்னால் இறைவன் பிரார்த்திக்கிறது அந்த தினத்தில் முக்கியத ஒரு தினமாக இருக்கும். எந்த ஒரு செலிப்ரேஷனாலுமே இறைவனால் நமக்கு ஆரம்பிக்கிறப்படி தான் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஸோ அந்த விதத்தில் முதலாவது சில பேர் வந்து வீடுகளில் பொங்கல் செஞ்சு கோவில் எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை சில பேர் வந்து கோவில் போய் பொங்கல் வைக்கிற வழக்கங்கள் கூட இருக்குது. இப்படி போய் கோவிலில் போய் பிரார்த்தனைகள்லாம் செஞ்சு அதனூடாக அவங்க வந்து செயற்திட்டங்கள் செஞ்சுட்டு போவாங்க இல்லையா? இப்படி அவங்களும் பன்சல் போய் அவங்க இறைவனோட பிரார்த்தனைகள்லாம் செஞ்சுட்டு இப்படி வர்றதுக்கு அப்புறமா நம்மளும் வந்து கோவில் போய் பிரார்த்தனைகள்லாம் செஞ்சு வீடு திரும்பினதுக்கு அப்புறம் என்ன செய்வோம், நம்ம ஸ்வீட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம் இல்லையா? பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அயல் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ஸ்வீட்ஸ்லாம் ஷேர் பண்ணி குடும்பத்தோடு ஒரு பிணைப்பு வந்து ஒற்றுமை வந்து உருவாகும். சில புத்தாண்டுகள் வந்து வர காரணமே நமக்கு கோபங்கள் இந்த பிரச்சனைகளால் இல்லாமல் ஒழிஞ்சு குடும்பத்தோட ஒரு பிணைப்பு வேணும், அயல் மக்களோட ஒரு பிணைப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு இடத்துல வந்து பலப்படுத்தப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விதங்களில் தான் நம்ம பொதுவாக அதாவது புத்தாண்டு தினங்களை செலிப்ரேட் பண்ணுவோம். දැන් අපි පන්සල් ගිහින් ඇවිල්ලා අපි දැන් කෝවිල් යනවා, අද පන්සල් යනවා. ඒකනේ වෙනස. ගිහින් ඇවිල්ලා කැවිලි ටික බෙදලා ඊට ටික මොනවද කරන්නේ ඔයාලා? ඊට පස්සේ දැන් අපිට අලුත් අවුරුද්ද තාම මේ වෙනකොට උදා වෙලා නැහැ දර්ශනී. ඔව්. ඉතින් මේ අලුත් අවුරුද්ද උදා වීමේ නැකත සනිටුහන් වෙනවා මේ පුණ්‍ය කාලයෙන්. පුණ්‍ය කාලේ ඉවරනාම මේ අලුත් අවුරුදු උදාව සිද්ධ වෙනවා. ඊට පස්සේ තමයි අපි රතිඤ්ඤ දාලා මල්ලෙඩි පත්තු කරලා ඒ කියන්නව දේවල් ඒ කියන්නේ උත්සව ශ්‍රීයෙන් අපි කරන දේවල් ටික ඔක්කොම කරන්නේ ඊට පස්සේ. මේ අලුත් අවුරුදු උදා වුණාට පස්සේ අපිට වැඩපළ අල්ලන්න වෙලාවක් තියෙනවා. ඊට කලින් දැන් මේ ලිපගිනි මෙලවීම කියලා නැකතක් තියෙනවා. අලුත් අවුරුදු උදා වෙලා ලිපගිනි මොලවන්න අපිට වෙලාවක් තියෙනවා. ඊට පස්සේ අපිට තියෙනවා වැඩපළ අල්ලන්න. ඒදී අපිට ගනුදෙනු කරන්න පුළුවන්, ආහාර අනුභවය කරන්න පුළුවන්. කියන්නේ නොනවත්වම අපි කන්නේ නැතුව ඉන්නවනේ පුණ්‍ය කාලය ඇතුළත. හරි මදුෂි, අපි දැන් මොනවද කරන්නේ? අපි මේ සිංහල අලුත් අවුරුද්ද අපිට කරන්න පුළුවන් ගේම්ස් ගැන කතා කරමුද සුදා? හරි, දැන් අපි කරමු ගේම්ස් ටික මොනවද සෙලිබ්‍රේට් කරන්නේ, මොනවද කරන්නේ කියලා. මම මුලින් කියන්නම් අපේ ගේම්ස් කියලා. හරි. ஸோ நம்ம என்ன செய்வோம், ஃபர்ஸ்ட் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டு நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் நம்ம கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுவோம். பொதுவாக வந்து இந்த பஞ்சு எல்லாம் போட்டு விளையாடுற ஒரு கேம் ஒன்று இருக்குது. சரி, எனக்கு அது சரியாக சொல்ல தெரியல. அந்த கெட்டையெல்லாம் போட்டு பஞ்சுகள் போட்டு விளையாடுற ஒரு கேம் இருக்குது. அது සිංහලතල ඔයා දැන් කියද්දි අපිට මතක් වෙන දැන් ඔය කියන්න වූ සෙල්ලම් ටික අපිත් කරනවා. පංච දානවා, ඔලින්ද කෙලිය කරනවා. තව එකක් තියෙනවා. ඒ කියන්නේ මේ සිංහල අලුත් අවුරුද්ද සමයේ අපි කරන එක මගුල් පරක්කුව කියලා. ඒ කියන්නේ මොනවද? මගුල් පරක්කුව කියලා ගේම් එකක් තියෙනවා. ඒක සෙල්ලම් කරන්න තියෙන. මෙහෙම ලී කැටයක තමයි ඒක තියෙන්නේ. ඒක මේ කියන්නේ කැට තියෙනවා. ඉතින් මේ කැට එහාට මෙහාට කළා තමයි ඒක කරන්න ඕනේ. ඒක හරියට කරගන්න බැරි වුණොත් මගුල් පරක්කුව වෙනවා කියලා තමයි අපේ අර
ඉතිහාස ඒ කියන්නේ පැරැන්නෝ විශ්වාස කරන්න ඒ සෙල්ලම මේ කරන්න හරි බයයි. මොකද අපි හැමෝම කැමතිනේ අපේ වෙඩින් එක ගන්න මේක කරොත් අපේ මගුල පරක්කු වෙයි කියලා අපිට බයක් දැනෙනවා. ඒක කියද්දි තමයි අපිටත් මතක් වෙන්නේ. ஸோ நிறைய விளையாட்டுகள் வந்து நம்ம விளையாடுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் சில பேர் வந்து இந்த கிரீஸ் மரம் ஏறுறதெல்லாம் செய்வாங்க. சிங்கள தமிழ் அது வந்து வேறுபாடுகள் இல்லாம இந்த இடத்துல விளையாட்டுகள் வந்து செய்யப்படும். என்னன்னு சொன்னா தலவாணிகள் அடிக்கப்படுது மேல, அதுக்கப்புறம் கிரீஸ் மரம் ஏறுறது, கோலம் போடுறது, அப்புறம் சொம்புகள் வந்து வடிவடிவா டிசைன் பண்றது, இந்த மாதிரி விளையாட்டுகள் வந்து நம்ம பொதுவா செய்வோம். அதோட அவங்களோட ஒற்றுமையோட தான். சில விளையாட்டுகள் வந்து அந்த பன் சாப்பிடுறது வரைக்குமே சில விளையாட்டுகள் இருக்கு இல்லையா? දැන් ඔයා කියනකොට මම දැකලා තියෙනවා අර ගෙවල් ඉස්සර කෙහෙල් ගස් හිටවනවා නේද? ඒ ගැන මේ කියන්නකො දැන් අපි දන්නේ නැහැ අපි මොකටද ඒ කෙහෙල් ගස් හිටවන්නේ? ඒ කියන්නේ අපි චුට්ටක් அது வந்து ஒரு சந்தோஷத்தை வரவேற்கிற விதமா, செலிப்ரேஷன் அப்படிங்கறத வந்து சந்தோஷத்துல வரவேற்கிற விதமா தான் வந்து வாசல் முன்னாடி வந்து நம்ம பொதுவா வந்து கரும்பு நாட்டுவோம் ஒரு சில காலப்பகுதியில். அதாவது பொங்கல் காலங்கள்ல வந்து கரும்பு நாட்டி வைப்போம் இல்லையா? இதே சில நாட்கள் வந்து சித்திரை எல்லாம் வரும்போது நம்ம என்ன செய்வோம் சொன்னா வாழை மரங்கள் வந்து 2 பக்கத்துல நாட்டி வைக்கப்படும். ඒක සතුට විදියට අපි සෙලිබ්‍රේෂන් එක කියලා පෙන්නන්නේ සතුටට. අර கோலம் එහෙම ගේ ඉස්සරහා දිනවා. இந்த கோலம் போடுறது வந்து ஒவ்வொரு தமிழ் பெண்கள்டையும் ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏர்லி மார்னிங் எழுப்பினதோட முற்றத்தை வந்து கிளீன் பண்ணிட்டு அதில் தண்ணி தெளிச்சு எல்லாம் தெளிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த கோலங்கள் வந்து இடப்படும். அந்த கோலம் வந்து ஒரு வர்றவங்களை இன்பமூற்ற விதத்திலையும் வந்து வரவேற்கிற ஒரு விதத்திலையும் தான் கோலங்கள் இடப்பட்டு ஒரு அழகாக வர்ணிக்கப்படுது அப்படின்னே சொல்லணும். දැන් සුදා මේ දැන් ඔය විදිහට දැන් කෝලම් අදින්න ගන්න මොන වගේ දේවල්ද නේ? පොල් කුඩු ගන්නවා. අපි ඉස්කෝලේ යන කාලේ දැන් අපිට දකින්න අපේ තමිල් යාළුවෝ ඉන්නවා. ඒගොල්ලෝ පන්ති ඉස්සරහ කෝලම් ඇඳලා තියෙන. එතකොට නම් පාවිච්චි කරේ පාට කරපු පොල් කුඩු. එහෙම නැත්නම් පරිප්පු. ඒ වගේ දේවල් පාවිච්චි කරනවා නේද? ஹால் யூஸ் அதாவது நம்ம கோலம் போடுறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தானே. பொதுவா வந்து எல்லாருமே கோல மாவுல போடுவாங்க. இல்லைன்னு சொன்னா கோதுமை மாவுலையும் போடுவாங்க. கோல மாவு வேற, கோதுமை மாவு வேற. ஸோ 2க்கு டிஃபரெண்ட் இருக்கு. அப்போ கோல மாவுல சில பேர் போட்டுட்டு என்ன செய்வாங்க சொன்னா அதை வர்ணிக்கணும். එක ඩිසයින් කරන්න ඕනේ. ටිකක් ලස්සනට පේන්න ඕනේ. නිකන් මේ ඩිසයින් එක නැතුව එක දැම්මොත් ஓகே எம்டி කියලා බලන්න පුළුවන්. ඒක ඩිසයිன் එකක් දැම්මොත් ඒක ලස්සනයිනේ. அப்படி இருக்கிறதுனால சில பேர் வந்து அரிசியை கலர் பண்ணி போடுவாங்க, தேங்காய் பூ கலர் பண்ணி போடுவாங்க. இந்த கோலத்திலே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ඒකෙන් මොනවා හරි දෙයක් සංකේතවත් කරනවාද එහෙම නැත්නම්? ඒක සතුට වෙන්නේ. இப்போ இந்த வீட்டை வந்து வரவேற்கிறவங்களுக்கு ஒரு வீட்டு வாசல் முற்றம் வரும்போது ஒருத்தவங்க வந்து இன்முகத்தோட உள்ள வரணும் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தோடையும் ஒரு பக்தியோட முற்றத்தை அழகுபடுத்துற விதமா மாத்திரமே தான் கோலங்கள் பயன்படுத்தப்படுது. දැන් සිංහලය මේ අලුත් අවුරුද්ද සමරද්දී ওই විදිහ දෙයක් සිද්ධ වෙන්නේ නැහැනේ. නමුත් ඔයගොල්ලෝ ඒක කරද්දී හරි ලස්සනයි. ඒක බලන් ඉන්න ආසයි. ඉතින් ඒක හරි සුවිශේෂී දෙයක් වෙනවා. ඔව් ඒක හරි. මේක මෙමරිස් කියද්දි කොහොමත් අපි මේ මෙමරිස් කියද්දි ගොඩක් දේවල් කරලා ඇති ඉස්කෝලේ කාලේ. අපි කරන්නේ නැති දෙයක් නෙමෙයි කොලම කියන්නේ. ඉස්කෝලේ කරන්නේ නැති එකක් නෙමෙයිනේ. අනිවාර්යෙන් කරලා ஸ்கூல் காலத்துல கூட நமக்கு நிறைய மெமரிஸ் இருந்திருக்கும். ஸ்கூல் டைம்ல எல்லாம் கோலம் போடுறதுக்குன்னு ஒரு சண்டேயே வரும். சித்திரை புத்தாண்டுகள் வந்து கொண்டாடப்படும் ஸ்கூல்ஸ்ல. සිංහල විදිහට අපිට අහනකොට ඒක වෙනමම ෆීලිං එකක් අපිට දැනෙන්නේ. එකක් අපි තේරුම් ගන්න පුළුවන් අපි අතර ජාති භේද කියලා වෙනස්කමක් නැහැ. අපි ඔක්කොම එකයි කියලා. ඒ කියන්නේ අර සිංහල හා හින්දු කියන්නේ සිංහල හා தமிழ் අලුත් අවුරුද්ද කියලා කියන්නේ. அதுதான் சொல்லப்படுது என்னன்னு சொன்னா நம்ம வந்து ஒரு சில மனசுகள்ல வந்து ஒரு வேறுபாடு இருக்கும். அவங்க தமிழ், இவங்க சிங்களம், எப்படி இது ஒண்ணு இந்த வேறுபாடுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் தமிழ் சிங்கள புத்தாண்டு அப்படின்னு ஒரு பேர் அழைக்கப்படுது இல்லையா? இது எதுக்குன்னு சொன்னா மக்கள் மத்தியில எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது, மனசு மத்தியில எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. எல்லாமே ஸ்ரீலங்கன்ஸ், பொதுவா ஸ்ரீலங்கன்ஸ் மக்கள் தான். இதுக்குள்ள என்ன வேறுபாடுன்னு சொல்லிதான் தமிழ் சிங்கள புத்தாண்டுன்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணப்படுது. இதை நம்ம வரவேற்கணும். அப்படி வரவேற்கும் போது நம்ம நிறைய சாப்பாடுகள் கேமகியன் கூட கதனம் அப்படின்னு அப்படி දෙමලින් අදරකොට කැමටික நம்ம வந்து என்ன செய்வோம், சரியான பலகாரங்கள், நிறைய விதவிதமான பலகாரங்கள் செய்வோம். அதுக்கப்புறம் பொங்கல் செய்வோம். இதுதான் நமக்கு பொதுவான சாப்பாடாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம விருந்தா செய்யும் போது தான் நம்ம நிறைய பிடிச்ச மாதிரி சாப்பாடுகள்லாம் சமைச்சு அதுக்கேற்ற விதத்தில் நம்ம வந்து உறவினர்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். தென் ඔයාලා කෑම අදද්දි මොනවා වගේද හදන්නේ? අපි කැව් හදනවා.
කාලා තියෙනවා. ඔව් කාලා තියෙනවා රසයි. කැවුම් අතිරස හදනවා. ඒ කියන්නේ මුං කැවුම් හදනවා. වඩන කැවුම් හදනවා. ඒකට එක එක නම් කියනවා. ඒ කියන්නේ එක එක පැතිවලට එක එක නම් තමයි ඒකට කියන්නේ. කුකිස් හදනවා, දොදොල් හැඳි ගානවා, අයොත් වැලි තලප හදනවා, උඳුවැල් හදනවා. ඒක රහයිනේ. ඒක මේ අපි නිකන් ඉතද්දිම කන්නේ. දැන් අර උඳුවැල් ගත්තොත් එහෙම ඒ උඳුවැල් අපි කියන්නේ උඩරට කට්ටිය කියන්නේ උඳුවැල් කියලා. ඒකට පහතරට කට්ටිය ඒකට වෙන වෙල්ලවහුම් වගේ ඒ කියන්නේ වෙන නමක් කියනවා. அதே தமிழ்ல நம்ம சொல்லும் போது முறுக்கு சுடுவோம், வடை சுடுவோம், அதோட பலகாரங்கள் வெட்டு பலகாரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. லட்டு ததனம். லட்டு வந்து எல்லாருக்குமே ஃபேவரட். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் அந்த இந்த லட்டு வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து ஒன்று சேர்த்ததுன்னு சொல்ல. பொதுவாகவே நம்ம சமைக்கிற எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு முறுக்கு வடையெல்லாம் தவிர்த்துட்டு பலகாரங்கள் பார்க்கும்போது அவங்களும் நம்மளோட ஒரே மாதிரி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த முறுக்கு இந்த பலகாரம் லட்டுல தான் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் පඩරෝ அப்படின்னு சொல்லலாம். මේක ඔන්නම රසයිනේ. ඒක කන්න ඇති වෙන්නේ ඔන්නට කන්න පුළුවන්. ෂුගර් වැඩි වෙන තරමට කන්න පුළුවන් නේ. දැන් මේ ලඩු ගැන ලඩු කිව්වනේ. ලඩු සාමාන්‍යයෙන් ඔයගොල්ලෝ සතුට සමරන්නද ගන්නේ නැත්නම් ඒ කියන්නේ ස්පෙෂල් දෙයක් තියෙනව නේද මේ ලඩුත් එක්ක? හරි. දැන් நம்ம வந்து எப்படி எல்லா சமைக்கிற சாப்பாடு எல்லாமே ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததான். எதுவுமே ஷேரிங்கோட மக்களுக்கு வந்து ஷேரிங் தேவைங்கிறதுக்காக நம்ம ஷேர் பண்றதுக்காக சமைக்கிறோம் தானே. இது தனித்தனியா மீனிங்ஸ் இல்ல. ඒ කියන්නේ ඒකට තනිය මීනින්ස් නෑ. ඔක්කොම එකට. දැන් කැවුම් අදන්නේ කැවුම් අපි ෂෙයා කරගන්න ඕනේ. මේ අපිට තරහා වෙලා ඉන්න කට්ටියත් එක්කවත් අපි එකට වෙන්න ඕනේ. කැම දෙද්දි ඔක්කොම තරහා පවා නිවෙනවනේ. ඔව් සාමාන්‍යයෙන් දැන් අල්ලපු ගෙදර ඉන්න කෙනත් එක්ක පොඩ්ඩක් පොඩි වලියක් තියෙනවනේ. ඔය කොච්චර කිව්වොත් අපි අල්ලපු ගෙදර කෙනත් එක්ක හොඳට ඉන්නවා කියලා කිව්වට පොඩ්ඩක් நம்ம இப்ப பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சண்டை போட்டிருக்கலாம். பக்கத்து வீட்டுல உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸோட, நமக்கு நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸோட நம்ம கண்டிப்பா சண்டை போட்டுருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை, தண்ணி வந்துருச்சு உங்க வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு தண்ணி வந்துருச்சு, உங்க வீட்டுல இருந்து எங்க வேலி உடைஞ்சிருச்சு, இப்படி இந்த தலைவர் தம்பி தலைமையில ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்துல மாதிரி நமக்கு சண்டை இருந்துட்டே இருக்கலாம். பட் இந்த ஒரு செலிப்ரேஷன்ங்கிறது வந்து அது எல்லாமே மாத்தி கொடுக்குற மாதிரி. நம்ம ஃபுட் ஷேர் பண்ணும் போது நமக்கு இருக்க கோபம் கூட அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு பார்த்தீங்களா, நம்ம செலிப்ரேஷன் டேல நம்ம வீட்டை தேடி வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இடம்பெறதுனால அந்த ஒற்றுமை வந்து அங்கே உருவாக்கப்படுது இல்ல. හරි මදේශි මං ඉතර ඉදිරියට මං කියන ඔක්කොම වලට තේරෙයි කියලා මං හිතනවා. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கொஞ்சம் தெரியும். ஓகே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமா. சரி අපි දැන් අපි යන් චයිල්ඩ්හුඩ් මෙමරිස් ගැන කතා කරන්න. අපි ඔයා පොඩි කාලේ කොහොමද මේක සෙලිබ්‍රේට් කරේ? පුංචි කාලේ අවුරුදු වෙනවා කියනකොට අපිට මතක් වෙන්නේ ඔන්චිල්ලාව. චුටි කාලේදී. මේ කියන්නේ අවුරුදු වෙනවා කිව්වොත් අප්පච්චිගෙන් අපි ඉල්ලන්නේ අප්පච්චි අපිට ඔන්චිල්ලාවක් හදලා දෙන්න කියලා. கண்டிப்பா. நம்ம வந்து ஊஞ்சல் கட்டுறது. அச்சோ எனக்கு ஊஞ்சல் ஒண்ணு வேணும் வீட்ல. ගමේ හැමෝම එකතු වෙලා මේ ඔන්චිල්ලාව පදිනවා. සමහර වෙලාවට මගේ ප්‍රදේශ ගැන කතා කරොත් ඒක කඳු තියෙන ප්‍රදේශයක්. ඉතින් ගහක් කන්දක් උඩ ගහක් හදලා ලොකු ගහක් තියෙන කොස් ගහක්. ඒකේ මේ අපජි ලොකු තේඩාවක් අරගෙන ලොකු ඔන්චිල්ලාවක් හදලා දෙනවා. ලොකු එකක්. ෆැමිලිම වාඩි වෙන්න පුළුවන් තරමට. ෆැමිලිම කියන්නේ උස එකක්. උඩ ඉඳන් පහළට ගත්තම උස ඔන්චිල්ලාවක් හදලා දෙනවා. ඉතින් අපි ඔක්කොමලා නංගිලා මල්ලිලා අත්තම්ලා සියලා ඔක්කොමලා සෙට් වෙලා ඉතින් මේ ඔන්චිල්ලාව පදිනවා. ඒක තමයි මේ අවුරුදු වෙනවා කියද්දි මේ කරන පළවෙනිම වැඩේ. ඊට පස්සේ ඉතින් අර ඔය පවුලේ කට්ටිය එකතු වෙලා තනි තනියෙන් අවුරුදු උත්සව තියෙනවනේ. අපි අවුරුදු උත්සව ගැන කතා කරන්න ඕනේ නිසා. දැන් අපේ දැන් ටීවී එකක් දැම්මුත් එහෙම අවුරුදු කාලේ අපිට ගොඩක් අවුරුදු උත්සව බලන්න පුළුවන් වෙනවා. දැන් ඕගොල්ලොත් ඒ විදිහට අවුරුදු උත්සව කරනවද? අවුරුදු උත්සව නම් තනියෙන් කරන්නේ. අதாவது நம்ம අවුරුදු උත්සව නේ සාමාන්‍යයෙන් ගමේ කට්ටිය සංවිධානය වෙලා தமிழ் சிங்கள கீழ ஜாதி பேதம் නැතුව එකතු වෙනවානේ. இப்போ நம்ம பொதுவா இவங்க வந்து அவருது உற்சவம்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து இது தமிழ் பக்கங்கள்ல செய்யப்படுறது கம்மி. இதே மலையக பக்கங்கள்ல வரவேற்கக்கூடிய மலையக பக்கங்கள்ல வந்து கண்டிப்பா இந்த தமிழ் சிங்கள மக்களோட ஒரு ஒற்றுமை இருந்திருக்கும். அவங்களுக்கு இடையில வந்து ஒரு விளையாட்டு போட்டிகள் வந்து நடத்தப்படும். ராஜா ராணின்னு சொல்லி வேடமிட்டு வர்றது, அதுக்கப்புறம் அந்த தேங்காய் திருவுதல், அப்புறம் பன் சாப்பிட்றது, யோகட் ஊட்டுறது,
அந்த பஞ்சு போடுறது இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் வந்து ஒற்றுமையாக செய்யக்கூடிய விதத்தில் இருக்கும். அதுதான் அவங்க அவருதூசம்னு சொல்லுவாங்க. இது நம்ம சொல்லும் போது வந்து பண்டிகை விளையாட்டுகள் அப்படிங்கிற பேர்ல தான் அழைக்கக்கூடியதா இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான விளையாட்டுகள். அங்கன இன்னும் ஒரு விதமா வந்து நம்மளோட ஒற்றுமை பேசக்கூடிய விதத்துல இருக்கு. தமிழ் சிங்களம் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை வந்து அந்த ஒரு இடத்துல பிரதிபலிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ஜாலியா என்டர்டைன்மெண்டா பண்ணக்கூடிய ஒரு விளையாட்டா அமையும் இல்லையா? දැන් අවුරුදුත්සව ගැන ඔයත් ලොකු විස්තරයක් ඕනි චුට්ටක් තේරුණා. ඉතින් මේ අවුරුදුත්සවේ දැන් අපේ ගම්වල හැම කෙනෙක් කවුරු හරි තරුණ සමිතිය ඒ වගේ කට්ටිය සෙට් වෙලා මේ අවුරුදුත්සවයක් සංවිධානය කරනවා. ඒකෙදි අපිට කොට්ටපොර ගහන්න තියෙනවා. ඒ කියන්නේ දැන් ගෑනු ළමයිනුත් ඒක සෙල්ලම් කරනවා. ඉස්සර නම් මේ ගමේ ඉන්න ශක්තිමත්ම සෙට් එකනේ ඔය කොට්ටපොර ගහන්න සෙට් උනේ. දැන් ග්‍රීස් ගහගත්තම චූටි ළමයා ඉඳන් ග්‍රීස් ගහ නගින්න පුරුදු වෙලා තියෙනවා. ඒක ගොඩක් අමාරුයිනේ. ග්‍රීස් மரம் ஏறுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? அது வழுக்கி கீழே வந்து ஒருத்தனை மீறி அதுக்கு கண்டிப்பா ஒரு டீம் ஒற்றுமை வேணும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரீஸ் மரம் ஏறுறது வந்து சிம்பிளான ஒரு விஷயம் மாதிரி விளங்கலாம். பட் இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப டஃப்பான ஒரு விளையாட்டு. මං විදියට ග්‍රීස් ගාන අගින එක තමයි ගොඩක් අමාරු එකක් නේද? ඒ කියන්නේ ග්‍රීස් චුට්ට ඉවත් කරගෙන උඩට නගින්න ඕනේ කට්ටිය කරේ තියාගෙන. හරිම මේ කියන්නේ හරි එන්ජොයි කරන්න පුළුවන් ගේම් එකක් කියලා තමයි කියන්න. கண்டிப்பா இந்த விளையாட்டுகள் வந்து பொதுவா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய விளையாட்டுகள் தான். நம்ம வந்து தலகாணி உரை அடித்தல் அப்படின்னு சொல்லுவோம், தலகாணி அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அது அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்லுவாங்க. பட் இந்த விளையாட்டுகள் வந்து இப்போ சம்பிரதாய ரீதியில பேசப்படும் போது நாடளாவிய ரீதியில எல்லா இடங்கள்லயும் இருக்கு. இது வந்து தமிழ் பக்கத்துல தான் இருக்கு, சிங்கள பக்கத்துல தான் இருக்கு. இது மக்கள் மத்தியில வேறுபாடு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் மத்தியில ஒற்றுமை அப்படிங்கிற ஒன்று பரவப்பட்ட ரீதியில தான் இருக்கு. தமிழ் சிங்கள மக்களுக்கு மத்தியில வேறுபாடு இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் வந்து நம்ம நிகழ்ச்சியில் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எந்த ஒரு இடத்துலையுமே வந்து வேறுபாடுகள் இல்லாத உறவுகள் வந்து தேவை. நம்ம வாழ்றது ஒரு நாட்டுக்குள்ள ஒரு மக்கள். பொதுவாக நம்மள வேற நாட்டு மக்கள் வந்து பார்க்கும்போது ஸ்ரீலங்கா இவ்வளோதான் பார்க்க போறாங்க. அப்படியான எக்ஸாம்பிள்ஸ் சொல்லும் போது இப்போ காஞ்சனா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து நமக்கு பழக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அதையே சகோதர மொழியில மாயான்னு ஒரு பேர்ல எடுத்திருக்காங்க. திரைப்படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட். நம்ம தளபதியில மூவி. அதை சிங்கள சகோதர மொழியில வந்து நமக்கு கோரி அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து எடுத்திருந்தாங்க. இது வந்து நமக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம். அதையும் தாண்டி நம்ம சினிமா வேர்ல்ட் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம கமல்ஹாசன் அவர்களின் நடிப்புல உருவான திரைப்படம் தான் இந்த பாபநாசம் அப்படிங்கிற படம். அது தர்ம யுத்தே அப்படின்னு சொல்லி சகோதர மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது වෙනස්කමක් නැහැනේ. ඔක්කොම එකයිනේ. අපි හැමෝම එක වගේ. දැන් සිංහල ෆිල්ම් ටැමිල් වලට ට්‍රාන්ස්ලේට් වෙනවා. ඒ දැන් ඒගොල්ලොන්ගෙත් කියන්නේ ෆිල්ම් එකක් ගත්තොත් ඒගොල්ලොන්ගෙත් කිසි මේකක් නැහැනේ, ભેදයක් නැහැනේ. දැන් මිනිස්සු විතරකයි මේ විදිහට වෙන් වෙන්නේ. වෙන් වෙන්න ඕනේ නැහැ. අපි හැමෝම මිනිස්සු. අපි දැන් ෆිනිஷிங் එකට යන්නේ. எனது அன்பான சொந்தங்களே, இன்னைக்கு நாங்கள் கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மினி நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய விதத்தில் இருக்கும். நம்ம சைல்ட்ஹுட் மெமரிஸ்லேருந்து எப்படியான விதத்தில் நம்ம தமிழ் சிங்கள புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், நமக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யப்படுது, எவ்வாறான விதத்தில் செலிப்ரேஷன் நம்ம கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதோட தமிழ் சிங்களத்துக்கான ஒற்றுமை என்ன விதத்தில் அப்படிங்கிற வரைக்குமே நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பார்க்கணும். பாடலில் கூட, பாடல் சினிமாவில் கூட வேற்றுமை இல்லாமல் அவ்வளோ ஒற்றுமையாக போய்கிட்டு இருக்கிறதுக்கு மத்தியில் மக்கள் மத்தியில் மட்டும் எதுக்கு வேற்றுமை அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக நாங்கள் இன்னைக்கு 2 பேரும் ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அன்பான சொந்தமும் கூட என்னோட இணைஞ்சிருந்தாங்க. எந்த ஒரு வேறுபாடுகளும் இல்லாமல் தான் நாங்கள் ஒன்றா பழகிட்டு இருக்கோம். எந்த ஒரு இடத்துலையுமே அவள் என்னை விட்டு கொடுத்ததில்லை, நான் அவளை விட்டு கொடுத்ததில்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பரவக்கூடிய விதத்தில் தான் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேங்க்யூ මදුසි. අද අපිත් එක්ක ඔක්කොම කියන්නේ කිසිම වෙනස්කමක් නැතුව ඔයා සෙලිබ්‍රේට් කරා අපිත් එක්කද? ඔව්. දැන් අපේ සහෝදරයන් අපේ පවුලේ අයත් බලාගෙන ඉන්නවා. අපිත් එනකන් අද මේ අලුත් අවුරුද්ද සමරන්න. ඉතින් අපි මේ පුරා පැය භාගයක් අපි කතා කරා කොයි විදිහටද අපේ පුංචි කාලේ අලුත් අවුරුද්ද ගත වුණේ. ඒ වගේම දැන් කොහොමද ඒ දේ ගත වෙන්නේ, අපේ අලුත් අවුරුදු ක්‍රීඩා මොනවද, ඉතින් හදන කෑම වර්ග මොනවද කියලා අපි ගොඩක් දේවල් මේ පැය භාගය ඇතුළත කතා කරා. ඔව්. මේ සිංහල සහ දමිළ කිසිම ඔබට භාෂාව ප්‍රශ්නයක් වුණේ නැහැ, මට භාෂාව ප්‍රශ්නයක් වුණේ නැහැ. අපි දැන් ඒක හරි ලස්සනට අපිම කියමු. ඒක අපි ලස්සනට බැලන්ස් කරගෙන ඒක ගොනු කරගෙන මේ වැඩසටහන අපි කරා. ඉතින් මේ අලුත් අවුරුද්ද සමරන්න අපි ඔබත් එක්ක එකතු වුණා මේ සිංහල සහ දමිළ කියන මේ දෙගොල්ලම එකට එකතු කරගෙන.
அந்த விதத்தில் மைடியர் அன்பான சொந்தங்களே நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோன்னு தான் சொல்லணும். ஒன்ஸ் அகேன் இன்னைக்கு நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ப்ரொடியூசிங்கில் ஹெல்ப் பண்ண ப்ரொடியூசர் அதுர்ஷன் அவர்களுக்கும் சல்மான் அவர்களுக்கும் திவாகர் அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு நாள் இன்னும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் சுதா. அண்ட் ஒன்ஸ் அகேன் விஷஸ் ஃபார் யூ ஆல் guys. ஸோ தமிழ் சிங்கள இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ප්‍රාර්ථනා කරමු. පටන් ගත්තා වගේම මේ උදා වුණ 2026 සිංහල සහ හින්දු අලුත් අවුරුද්ද අපිට උදව් කරපු අපේ සහෘදයන්ටත් ස්තුතිය ප්‍රාර්ථනා කරමින්ම ඉතින් අද දවසේ මේ වැඩසටහන අවසන් කරන්නයි මේ සූදානම් වෙන්නේ මම මදුෂි. ඉතින් ප්‍රාර්ථනා කරනවා ලෝකවාසී ලක්වාසී මගේ ආදරණීය සහෘද ජනතාවට ලැබුවා වූ සිංහල හා හින්දු අලුත් අවුරුද්ද සෞම්‍ය සතුට සෞභාග්‍ය සපිරි සුබම සුබ අලුත් අවුරුද්දක් වෙන්න කියලා.